அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு ஆரோக்கியமான நிகழ்ச்சிகளில் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பன் ஜிஎஸ்பி பிஹெச்எல் ஆன்லைன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம டிக்டாக்லேயோ ஷார்ட்ஸ்லேயோ நிறைய வீடியோ பார்க்குறோம், யாருக்காகவோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஆரோக்கியத்தை பதிவேற்றும் உங்கள் சேனலை லைக் பட்டன் தட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமெலாம் இருக்காது மக்களே. சரி, இன்றைக்கி வாங்க பார்ப்போம். வறட்டு இருமலுக்கு திராட்சை, முதுகுத்தண்டு வலிக்கு பப்பாளி பழம், இரத்த அழுத்தத்தை குறைய எலுமிச்சை, மூளைக்கு வலியூட்ட வல்லாரை, காது மந்தம் வலியூட்ட தூதுவாழை, மூத்திர கடுப்புக்கு பசலைக்கீரை, பித்த மயக்கத்துக்கு புளியாரை, சூடு அகல முருங்கைக்கீரை, நீரிழிவு நோய்க்கு துளசி இலை, இரத்தத்தை சுத்திகரிக்க வெள்ளை பூண்டு, கண் பார்வை அதிகரிக்க புதினா, ஏலக்காய், கேரட், கடுமையான ஜலதோஷத்திற்கு தேனையும் எலுமிச்சம்பழத்தையும் குடிங்கள். வாழ்நாளை நீடிக்க நெல்லிக்கனி சாப்பிடுங்கள். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வெந்தயம் அரிய மருந்து. கொழுப்பு சத்தை மிளகு குறைக்கும். இளைத்த உடலுக்கு மிளகு. பொடுகை போக்க தயிரில் குளிக்கணுமா. மூல நோய்க்கு கருணைக்கிழங்கு. இதய பலவீனம் போக்க மாதுளைப்பழம். வெள்ளை வெட்டைக்கு தீர அன்னாச்சி பழம். காது வலி தீர எலுமிச்சை சாறுடன் துதியளவு காதில் விட வேண்டும். தலைவலி நீங்க மிளகு பொடியுடன் வெல்லம் சேர்த்து உண்ண வேண்டும். பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டால் நோய் தணிந்து உடல் தேரும். வாழைத்தண்டு சிறுநீரகத்தை நல்லபடியாக காத்தருளும். மலத்தை இழக்கும் ரோஜா இதழ். மாதுளை பிஞ்சி பேதியை நிறுத்தும். கருப்பு பை நோய்க்கு வாழைப்பூ. ஜீரண சக்தி அதிகரிக்க மிளகும் இஞ்சும். மூளைக்கு வலுவூட்டும் பேரிச்சம்பழம், பாதாம். மருத்தொன்றி வேர்ப்பட்டையை அரைத்து காலில் கட்ட ஆணி குணமாகும். மக்களை, இதில் போட்டிருக்கும் அனைத்து நமது பாட்டி, தாத்தா, நம்ம அப்பா, அம்மா எல்லாம் சிறு வயசுலேருந்தே நம்ம கிராமத்தில் சொல்லிய மருந்துகள். இதை எவ்வாறு சாப்பிடணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் என்பதை நமது கமெண்டில் கேளுங்க. எல்லாமே நமக்கு தெரியும். எல்லா மக்கள், ஏழை மக்கள்லாம் இதே மாதிரி பயன்படுத்தி தான் ஆரோக்கியமாக இருக்காங்க. அதிகமான ஃபாஸ்ட் ஃபுட், ஆரோக்கியமில்லாத உணவுகள், பாட்டலில் குளிரூட்டப்பட்ட உணவுகள் தவிர்த்து இயற்கை பானங்களை உண்போம். இயற்கையோடு வாழ்வோம். பை ஜிஎஸ்பி டீம் என்றும் இணைந்திருங்கள்.